வணக்கம். இன்னைக்கு வீடியோ வந்து பாத்தீங்கன்னா ஸ்னோ டே விலாக் மாதிரி தான். இப்போ ஸ்னோ வந்து பயங்கரமா பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ இந்த ஸ்னோ வந்து எப்படி பெஞ்சிட்டு இருக்கு, அப்புறம் வந்து இந்த ஸ்னோ டைம்ல வந்து இங்க எப்படி எல்லாம் கிளீன் பண்றாங்க, அப்புறம் ஸ்னோ டைம்ல வந்து இங்க நம்ம கார்ல வந்து ஒரு டிரைவ் போகலாம், எப்படி இருக்கு அப்படின்றத, ஸ்ட்ரீட்லாம் எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க வீடியோல பார்க்கலாம். நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட் செக்ஷன்ல கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ஸ்னோவை என்ஜாய் பண்ண போலாம் வாங்க. இந்த ஹெவி ஸ்னோ வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முத நாள் வந்து இந்த மாதிரி தான் வந்து ஸ்னோ வந்து பெஞ்சுது. ஒரு 10 நிமிஷம் தான் பெஞ்சுது. அது எப்படின்னா அந்த பேர்ல்ஸ் மாதிரி அப்படியே உருண்டையா அப்படி இருந்தது. இல்லைன்னா நம்ம அந்த தெர்மோகோலை உடைச்சு போட்டோம்னா ஒரு மாதிரி பால்ஸா கிடைக்கும் இல்லையா, ஸோ எக்ஸாக்டா அந்த மாதிரி தான் வந்து பெஞ்சிட்டு இருந்தது. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்னோ ஸ்டார்ட் ஆன ஃபர்ஸ்ட் டே வந்து இந்த மாதிரி தான் இருந்தது. இவ்வளவுதான், இப்படிதான் வந்து அப்படியே ஸ்டார்ட் ஆச்சு. இங்க வந்து பாத்தீங்கன்னா யாரோ நடந்து போயிருக்கிறாங்க. அவங்க கால் வச்சு வந்து அழகா வந்து இந்த ஸ்னோல வந்து பதிஞ்சிருந்தது. இந்த அங்க ஓடிட்டு இருக்காங்கல்ல, அவங்கதான் வந்து நடந்து போனாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்னோ இப்படிதான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து அப்படியே கொஞ்சம் ஹெவியா வந்து ஸ்டார்ட் ஆச்சு. நைட்ல வந்து ஸ்னோ பெய்யும் போது எப்படி இருக்குன்னு பாருங்க, எவ்வளவு வெளிச்சமாவும் இருக்குன்னு பாருங்க. ஏன்னா அந்த ஸ்னோவோட அந்த ஒயிட் வந்து நைட்ல வந்து அதோட ரிஃப்ளெக்ஷன் வந்துட்டு பயங்கர வெளிச்சமா வந்து இருக்குது. ஸ்னோ பெஞ்சிட்டு இருக்கும் போது அப்படிதான் இருக்கு. பெஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறமும் அதோட ஒயிட் வந்து அவ்வளவு வெளிச்சம் வந்து தருது நைட்ல. இது வந்து அந்த ஃபர்ஸ்ட் டே வந்து நைட் இப்படிதான் பெஞ்சிட்டு இருந்தது. கொஞ்சம் அதிகமாவே தான் இருந்தது ஸ்னோ அந்த டைம். இது வந்து செகண்ட் டேவும் வந்து ஸ்னோவோட தான் வந்து தொடங்குச்சு. ஸ்னோவோட அளவு வந்து இருக்க வந்து அதிகரிச்சுக்கிட்டே வந்து போயிட்டு இருந்தது. நாங்க இருக்கிற அந்த இடத்துல எல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஸ்னோவும் சரி குளிரும் சரி இந்த வருஷம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கிறதா சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, பல வருஷங்களுக்கு அப்புறம் வந்து தொடர்ந்து 2-3 வாரங்களுக்கு மேலே வந்து -டிகிரி ஃபாரன்ஹைட்லயே வந்து வெதர் இருக்கிறது இந்த வருஷம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வீடியோலாம் வந்து நான் எடுத்து வந்து 2 வீக்ஸ் மேல ஆயிடுச்சு. இதை நான் அப்லோட் பண்ற இந்த டைம்ல கூட வந்து ஸ்டில் ஸ்னோ பெஞ்சிட்டே தான் வந்திருக்கு. இது வந்து நம்ம அந்த ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு இருந்த அந்த 3 டேஸ் ஹெவி ஸ்னோ வந்து முடிஞ்சிருச்சு. அந்த 3rd டே வந்து இப்படிதான் வந்து இருந்தது. மரத்துல வந்து கால்வாசி மரம் வந்து ஸ்னோவே கவர் பண்ணிடுச்சு. ஏன்னா 15 inches ஸ்னோ வந்து இருந்ததா வந்து சொல்றாங்க. நீங்க பார்த்தாலே தெரியும். அதுல அந்த பாக்ஸ் எல்லாம் வந்து அந்த ஸ்னோ ஃபுல்லா கவர் ஆயிருந்துச்சு. இப்ப கொஞ்சம் வந்து வெயில் அடிச்சிட்டு இருந்தனால இந்த மேல இருக்கிறது மட்டும் அப்படியே மெல்ட் ஆகி வந்து கீழே வந்துருச்சு. நல்லா பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஸ்னோமேன் வந்து ட்ரை பண்ண போறேன். எப்படி வருதுன்னு எனக்கும் தெரியாது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்றேன். நல்லா வந்ததுன்னா வீடியோ ஷேர் பண்றேன். ஸ்னோமேன் வந்து செய்யறேன்னு சொல்லி ட்ரை பண்ணி எனக்கு கடைசியில ஸ்னோ ஜெயிண்ட் மாதிரி வந்து ஒன்று செஞ்சு வச்சுட்டேன். எனிவேஸ் நான் ரொம்ப ஹாப்பி. ஏன்னா நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் செய்யறேன். அதுவும் இல்லாம குளிர் வந்து ரொம்ப அதிகமா இருந்தது. நின்று செய்யவே முடியல, அவ்வளோ கஷ்டமா இருந்தது. இருந்தாலும் அதனால உருட்டி பரட்டி அதை ஏதோ பண்ணி கடைசியில ஸ்னோமேன் அப்படின்ற ஒரு பேர் கொண்டு வந்து வச்சுட்டேன் அதுல. ஸோ இதுக்கு இப்போ கை, மூக்கு இதெல்லாம் வந்து வைக்கணும் இல்லையா, ஸோ அதுக்காக அதை ரெடி பண்ணிடலாம். அதுக்காக இங்க குச்சி வந்து உடைச்சு வச்சிருக்கேன் கைக்கு.
ஸோ அந்த குச்சியை வந்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஸ்னோமேன் அப்படின்னு சொன்னாலே வந்து கேரட் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா மூக்குக்கு வைக்கிறதுக்கு. ஸோ கேரட்டை வந்து நம்ம வச்சிடலாம். அப்புறம் ஸ்னோமேன் வந்து சிரிச்சுட்டே இருக்கணும் இல்லையா, ஸோ சிரிச்ச மாதிரி வந்து பண்ணிடலாம். அப்புறம் அவருக்கும் குளிரும் இல்லை, அதனால தொப்பி போட்டு விட்டுக்கலாம். ஸோ ஃபைனலி என்னோட ஸ்னோமேன் வந்து ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம வந்து சொல்லுங்க. அடுத்து இங்க ஸ்னோ வந்து எப்படி கிளீன் பண்றாங்க அப்படின்றத இப்ப பாக்கலாம். இப்ப நீங்க பாத்துட்டு இருக்க இந்த கிளிப்பிங் வந்து பாத்தீங்கன்னா கடைகளோட பார்க்கிங் ஏரியால தான் வந்து கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க பார்த்தாலே தெரியும், அங்க அப்படியே மலை மாதிரி வந்து குமிச்சு வச்சிருக்காங்க. ஸ்னோ பெஞ்சிட்டு இருக்கும் போதே வந்து கிளீன் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்புறம் இந்த மாதிரி கடைகள் இருக்கிற ஏரியா, அப்புறம் வந்து மெயின் ரோடு, இங்கெல்லாம் வந்து உடனே கிளீன் பண்ணிட்டே இருப்பாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ரோட்ல எல்லாம் வந்து இந்த ஸ்னோ வந்து தங்காம இருக்கிறதுக்காக இந்த மாதிரி சால்ட் வந்து யூஸ் பண்றாங்க. இது வந்து ராக் சால்ட்னு சொல்றாங்க. இது நம்ம ரெகுலர் சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ற சால்ட் கிடையாது. பாக்குறதுக்கு நம்ம கல்லுப்பு மாதிரி இருக்கும். இதோட தன்மை வந்து பாத்தீங்கன்னா இது மேல வந்து ஸ்னோ வந்து படும் போது அது வந்து கரைஞ்சு போயிடுது. அதுக்காக தான் வந்து இதை யூஸ் பண்றாங்க. மெயின் ரோட்ல அப்புறம் வந்து ஸ்ட்ரீட்ஸ்ல சில பேர் வந்துட்டு அந்த சால்ட் வந்து ஓனா வாங்கி வச்சுட்டு அவங்க வீட்டு வாசல்ல எல்லாம் வந்து தூவி விடுறாங்க. ஸ்ட்ரீட்ஸ் எல்லாம் வந்து கிளீன் பண்ற அந்த வீடியோ தான் இப்ப நீங்க பாக்குறீங்க. ஸ்ட்ரீட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் வந்து கிளீன் பண்றாங்க. வெஹிக்கல்ஸ் யூஸ் பண்ணி கிளீன் பண்றாங்க. வெஹிக்கல்னால கிளீன் பண்ண முடியாத இடங்கள்லாம் வந்து கைனால கிளீன் பண்றாங்க. கிளீன் பண்ணிட்டு சால்ட் வந்து போட்டு விட்டுருவாங்க. ரோடுக்கு ஏத்த மாதிரியான வெஹிக்கல்ஸ் வந்து யூஸ் பண்றாங்க. அதாவது பெரிய ரோடா இருந்தா பெரிய சைஸ் வெஹிக்கல் அந்த மாதிரி யூஸ் பண்றாங்க. அந்த மாதிரி ஸ்னோ கிளீன் பண்ற அந்த வெஹிக்கல்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி பக்கம் வந்து ஸ்னோ தள்ளிட்டு வந்து போகும். அதே சமயம் அந்த ஸ்னோ வெஹிக்கலோட பின்பக்கத்துல இருந்து சால்ட் வந்து கொட்டிட்டே போற மாதிரியான வெஹிக்கல்ஸ் எல்லாம் வந்து இங்க யூஸ் பண்றாங்க. ஸோ இந்த இடம்லாம் வந்து இப்போ கிளீன் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலா வந்து இது வந்து நடப்பாதை, ஆனா ஸ்னோ வந்து ஃபுல்லா கவர் பண்ணிடுச்சு. ரோடே தெரியாத அளவுக்கு, பாதையே தெரியாத அளவுக்கு வந்து ஃபுல்லா கவர் ஆயிடுச்சு. இன்னும் இந்த இடம்லாம் வந்து கிளீன் பண்ணல அவங்க இன்னும். நெக்ஸ்ட் வந்து நம்ம இப்போ காரை கிளீன் பண்ணிடலாம். இங்க பாருங்க, கார்ல வந்து அப்படியே ஐஸ் வந்து ஃப்ரீஸ் ஆகி ஷார்ப் பண்ணிக்குது பாருங்க. கார்லாம் வந்து நம்ம கிளீன் பண்ணிக்கணும். இப்போ கார்லாம் வந்து கிளீன் பண்ணிட்டு ஸ்னோ டைம்ல வந்து இங்க ரோட்லாம் எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு டிரைவ் வந்து போயிட்டு வரலாம். இந்த ஸ்னோ கிளீன் பண்றது வந்து பாத்தீங்கன்னா நிஜமாவே வந்து ஒரு நல்ல எக்ஸசைஸ் தான். ஏன்னா வந்து அந்த ஸ்னோ அந்த குளிர்ல வந்து நின்று நம்ம இதெல்லாம் கிளீன் பண்ணும்போது சீக்கிரமே வந்து ரொம்ப டயர்ட் ஆயிடுவோம். கார் வந்து இப்போ கிளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஸ்னோ டைம்ல வந்து ஸ்ட்ரீட்லாம் வந்து எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி போய் பார்த்துட்டு வந்துடலாம். இது வந்து ஸ்னோ முடிஞ்ச அடுத்த நாள். இங்க ஸ்ட்ரீட்லாம் வந்து கிளீன் பண்ணிட்டாங்க. எப்படியெல்லாம் கிளீன் பண்ணிருக்காங்க, கிளீன் பண்ணதுக்கு அப்புறம் ஸ்ட்ரீட்லாம் வந்து எப்படி இருக்கு அப்படின்றத இப்ப பாக்கலாம். நீங்க பார்த்தாலே தெரியும், ஃபுல்லா வந்து அங்கங்க வந்து ஸ்னோ குவியலா தான் இருக்கும். எந்த பக்கம் திரும்பினாலும் ஸ்னோ வந்து குமிச்சு வச்சிருப்பாங்க. ஏன்னா இது வந்து குப்பை கிடையாது இல்லையா, அள்ளிலாம் எடுத்துட்டு போக மாட்டாங்க. அங்கங்க வந்து குமிச்சு வச்சிருவாங்க. அதுவே வந்து கரைஞ்சு போற வரைக்கும் அப்படியே தான் வந்து இருக்கும். இந்த கருப்பா இருக்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து அழுக்கு அந்த ரோட் சைட்ல இருந்து வரும். ரோட்ல இந்த உப்பெல்லாம் போடுறாங்க இல்லையா, அதுல கார் போறது, அதனால வந்து அழுக்கு வந்து சேரும். இதோட அடுத்த சைடு வந்து பாத்தீங்கன்னா பியூர் ஒயிட்டா இருக்கும். நீங்க பார்க்கும் போதே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். ஸ்னோ டைம்ல வாக் பண்ணும்போது கொஞ்சம் ரிஸ்கியா இருக்கிற இடங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இடம் தான். இது வந்து நீங்க பாக்குற ஒரு மாதிரி கிளாஸியா தெரியுது இல்லையா, இது வந்து ஐஸ் வந்து அப்படியே ஃப்ரீஸ் ஆகி இருக்கிறது. இதுல எல்லாம் கால் வச்சோம்னா வலிக்கி விட்டுரும். ஸோ இந்த மாதிரி இதுல எல்லாம் நடக்கும்போது நம்ம ரொம்பவே கவனமா வந்து நடக்கணும். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ரூஃப்ல இருந்து ஐஸ் வந்து அப்படியே வந்து ஃப்ரீஸ் ஆகி அப்படியே இப்படி குச்சியா வந்து அப்படியே ஷார்ப்பா ஒரு கம்பியா வந்து நிற்கும். நம்ம மூவில எல்லாம் பார்ப்போம் இல்லையா, ஸோ அதே மாதிரியே தான் இருக்கும். இது ஷார்ப்பா வேற இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா எங்க ஸ்ட்ரீட் பக்கத்துல இருக்கிற லேக்கு. இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா இதான் வந்து பார்க்கிங் ஏரியா. ஃபுல்லா வந்து ஸ்னோ கவர் பண்ணிடுச்சு. அதே மாதிரி வந்து அந்த தண்ணி வந்து பாத்தீங்கன்னா அது கொஞ்சம் தான் தெரியுது, மற்றது அது சுத்தியும் வந்து தண்ணி தான் இருக்கு. ஆனா அந்த இடம்லாம் வந்து ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. ஸ்னோ பெஞ்சிட்டு இருக்கும் போது இங்க ரோடெல்லாம் வந்து எப்படி இருக்கு அப்படின்றது வந்து பாருங்க. நம்ம நார்மல் டேஸ்ல வந்து கார் டிரைவ் பண்றதை விடவும் ஸ்னோ டைம்ல வந்து ரொம்பவே கவனமா வந்து டிரைவ் பண்ண வேண்டியது இருக்கும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரோடு வந்து கொஞ்சம் ஸ்லிப்பரியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. நம்மளுக்கு முன்னாடி வர வெஹிக்கல்ஸ் வந்து நிறைய தெரியாத அளவுக்கு கூட ஸ்னோ வந்து கவர் பண்ணிடும். ஈவன் வந்து டிராபிக் லைட்ஸ் எல்லாம் கூட வந்து ஸ்னோ வந்து கவர் பண்ணிடும்.
இந்த டைம்ல வந்து டிரைவ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா மற்ற வெஹிக்கல்ஸோட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணி நம்ம டிரைவ் பண்றது நம்மளுக்கு வந்து ரொம்ப சேஃப் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ மற்ற டைம்ல வந்து டிரைவ் பண்றதை விடவும் ஸ்னோ டைம்ல வந்து நம்ம ரொம்ப ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா வந்து டிரைவ் பண்ண வேண்டியது இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்னோ முடிஞ்ச அடுத்த நாள் வந்து எடுத்த கிளிப் வந்து இது. வெயில் அடிக்கும் போது வந்து ஸ்னோ பாக்குறதுக்கு இன்னுமே ரொம்ப அழகா தெரிஞ்சது. அதனாலதான் வந்து அதையும் இங்கே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆல்மோஸ்ட் வந்து இப்போ அந்த மரத்துல இருக்கிற ஸ்னோ எல்லாமே கொஞ்சம் உருகி வந்து கீழே விழுக ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே காத்துக்கு வந்து கொட்டவும் ஆரம்பிச்சிருச்சு. கீழே இருக்கிற ஸ்னோலாம் வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து கரையாது. அதுக்கு இன்னும் கொஞ்சம் நாட்கள் எடுக்கும். வெயில் வந்து அவ்வளோ ஒன்றும் ஸ்ட்ராங்கா இல்லை. டெம்பரேச்சர் வந்து இன்னுமே வந்து ரொம்ப லோல தான் வந்து இருக்கு. அதனால வந்து அது மெல்ட் ஆக ரொம்ப டைம் எடுக்கும். என்னோட சேர்ந்து நீங்களும் ஸ்னோவை என்ஜாய் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்க இன்னும் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இங்க இருக்கிற விஷயங்கள்ல என்ன மாதிரி விஷயங்கள் வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்ற விஷயத்த வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அது சம்பந்தமான சில வீடியோக்கள் வந்து நான் கொடுக்கறதுக்கு வந்து ட்ரை பண்றேன். அண்ட் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி.